1, 2, 3, come on. Hi friends, welcome to the channel Birds Update Person. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா சொல்றவங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மைட்ஸ் அதாவது பேன் தொல்லை ஏற்பட்டுச்சுனா அதை எப்படி கியூர் பண்றது நாம எப்படி தடுக்கிறது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க அந்த பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோக்குள்ளடி போகலாம். லவ் பேர்ட்ஸாக இருக்கட்டும், ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் இல்லை ஃபின்ச்சஸ், எந்த பேர்ட்ஸ் வளர்த்தாலுமே நீங்கள் மெடிசன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. மெடிசன்ஸ் மீன்ஸ் வந்து இங்கிலீஷ் மெடிசன்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நேச்சுரல் முறையில் சரி பண்ண பாருங்கள். அப்போ தான் பேர்ட்ஸோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மைட் ப்ராப்ளம் வந்து எல்லா ப்ரீடர்ஸ் எல்லாருக்குமே வந்து அதிகமாக ஏற்படக்கூடியது. ஸோ இந்த மாதிரி மைட்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்க மாதிரி அது இந்த வசம்பு, வேப்பிலை, மஞ்சள் இது மூணுமே போதுமானது. வசம்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இல்லைனா வந்து மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா 2 பீஸ் வந்து 10 ரூபா தான். நீங்கள் ஒரு 4 பேர்ட்ஸ் 5 பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா இதுவே உங்களுக்கு போதுமானது. அதை வாங்கிட்டு அது கூட வந்து வேப்பிலையை வந்து நல்லா நிறையா அமௌண்ட்டே பிடுங்கி காய போட்டுருங்க. இது மாதிரி பச்சையாக யூஸ் பண்ணாதீங்க. பிடுங்கி நல்லா கழுவிட்டு காய போட்டுருங்க. நல்லா காய்ச்சதுக்கப்புறமா அந்த வேப்பிலையும் அந்த வசம்பையும் நல்ல வசம்பை சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சளையும் வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து ஒரு பவுடர் மாதிரி ஃபார்ம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து வசம்போட அளவு வந்து அட்லீஸ்ட் ஒரு 30% இருக்கணும். அதே மாதிரி மஞ்சள் வந்து நம்ம சும்மா ஒரு இதுக்காண்டி தான் சேர்க்குறோம். மஞ்சள் சேர்த்தா ரொம்பவே நல்லது பேர்ட்ஸுக்கு. ஸோ அதுக்காண்டி தான் ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான். அதே மாதிரி வேப்பிலையை பற்றியும் உங்களுக்கு தெரியும். வேப்பிலையுமே ஒரு ஆன்டிபயோட்டிக், நல்ல ஒரு மருத்துவ குணம் மிக்கது. ஸோ இந்த பவுடரை பார்த்தீங்க வந்து என்ன பண்ணணும்னா, இப்போது உங்கள் பேர்ட்ஸ் வந்து இன்குபேஷனில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேர்ட்ஸுக்கு வந்து அதிகமாக இந்த மாதிரி மைட்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் அந்த பேர்ட்ஸ் மேலே இதை தூவி விடலாம். அப்படி உங்கள் கேஜில் உள்ள பாட்டில் எல்லா பாட்லேயுமே நீங்கள் இந்த பவுடர் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி ஃபுல்லாகவே பூசி விடலாம். இது மூலமாக மைட்ஸ் வரவே வராது. அதே மாதிரி உங்கள் கேஜை சுற்றிலும் நீங்கள் இந்த பவுடரை தூவி விடலாம். இந்த பவுடர் எப்போதுமே கேஜில் இருக்கனால இந்த வாசனைக்கு பேன்கள் வராது, வந்தாலும் அது போயிடும். ஸோ இது ரொம்பவே நேச்சுரலாகவும் 100% ஒர்க் ஆகக்கூடிய டிப்ஸு. இதில் வந்து நான் பொடி பண்ணுறதை காட்டலை, ஏன்னா வேப்பிலை வந்து நான் காய வைக்கலை. அது மாதிரி நான் பொடி பண்ணி உங்களுக்கு அதையும் காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த மாதிரி மைட்ஸ் இருக்கனால என்ன பிரச்சனை ஆகும்னா, பேர்ட்ஸில் உடம்புல இருக்க எல்லா எனர்ஜியையும் இந்த பேன்கள் வந்து எடுத்துக்கும். இது மூலமாக வந்து பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே வீக் ஆகிடும். அதோடய ஃபெதர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே குட்டி பேர்ட்ஸ் வந்து இறக்குற நிலைமைக்கு கூட போயிடும். ஸோ இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடணும். நீங்கள் நார்மலாகவே உங்கள் பேர்ட்ஸுக்கு மைட்ஸ் இருந்தாலோ இல்லாட்டியோ பரவாயில்ல, நீங்கள் நார்மலாகவே இந்த மாதிரி ஒரு பொடி ரெடி பண்ணி இதை வந்து அடிக்கடி உங்கள் கேஜில் வந்து நீங்கள் போட்டு விடுங்க. அதே மாதிரி ஒரு பேர்ட்ஸ் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்லா தெரியுது, அது எப்போ பார்த்தாலும் அதோடய ஃபெதர்ஸை இது பண்ணிகிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதிகமாக ஃபெதர் லாஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பவுடரை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணியில் கலக்கி அதை வந்து நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியை அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த பேர்டை பிடிச்சி அந்த தண்ணியில் குளிக்க வைங்க. குளிக்க வச்சுட்டு அந்த பேர்டை விட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உடம்புல இருக்க மைட்ஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் இந்த பொடியை யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு புது பேர்டு வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த பேர்டை தயவு செஞ்சு உங்களோட ஆவேரி செட்டப்பில் விட்டுறாதீங்க. அந்த பேர்டை ஃபஸ்ட்டு தனியாக ஒரு சின்ன கேஜில் போட்டு தனியாக அதுக்கு 2 நாள் ஃபீட் பண்ணுங்கள். அதுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்தால் நல்லாவே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி மைட்ஸ் ப்ராப்ளம் எதுனா இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை, நார்மலாக இருக்குன்னா ஒரு 3 days 4 daysக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் கேஜில் விடுங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு அங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் கேஜில் விட்டிங்கன்னா ஈஸியாகவே எல்லா பேர்ட்ஸுக்கும் பரவிடும். ஸோ அதனால் நம்ம கேஜை நம்ம எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் வெளியிலேருந்து ஒரு பேர்ட்ஸ் வரும்போல் அதுக்கு இருந்ததுன்னா அது மூலமாக நம்ம எல்லா பேர்ட்ஸுக்கும் வந்துடும். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ எல்லா வீடியோவையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.